Hi viewers, welcome to Time to Eat channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கிராமத்து மனம் வீச மணக்க ஒரு மட்டன் கிரேவி செய்ய போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Action. அது கழுவி நான் வச்சுட்டேன். திரும்ப கழுவு. எங்க ஓடு எரிஞ்சு ஃபுல்லாக உள்ள எல்லாம் எடுமா போதும். எரிதட்டுக்கு எடு பாரு. இதான் ஓடு தான் எரியும். அங்கே உள்ளே வந்து நல்லா நம்மளுக்கு அந்த இதாகிடும். சரி சவுண்டு வருதா? பட்டை வகையை வறுத்து எடுத்துப்போம். பட்டை மிளகாய் வறுத்து எடுத்துப்போம். இப்போது வறுத்த பட்டை வகை, சுட்ட தேங்காய், பூண்டு, பச்சை மிளகா, வறுத்த பட்டை மிளகா, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் சேர்த்து கிரேவி மாதிரி ரெடி பண்ண போகிறோம். இதுதான் வந்து அந்த கறிக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். கறியை வேக வைக்க போகிறோம். அதுக்காக மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துப்போம், உப்பு சேர்த்துப்போம். கறியை வேக வச்சிடலாம். கறியை வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கறி சேர்த்துப்போம். கறி முக்கால் பாதம் வெந்து போச்சு, இறக்கிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தரல, தூக்கு இன்னும் கொஞ்சம்.
அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அது வதக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றிக்கிறோம் கொஞ்சம். எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயம் சேர்த்துப்போம். கனவு நல்லது. வெங்காயம் வதங்க கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துப்போம். வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துப்போம். புளிப்பு சுவைக்காக 2 தக்காளி மட்டும் இந்த மாதிரி புழிஞ்சு ஊற்றிக்கிறோம். அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கிறோம். மசாலா நல்லா வதங்கி போச்சு. இப்போ கறி சேர்த்துப்போம். மட்டன் கறி தயாராகிடுச்சு. கருவேப்பிலை தூவி இறக்கிற போகிறோம். சாதம் வடிக்கிறதுக்கு தண்ணி சூட வச்சுப்போம். அரிசி எதில் போட்டு ஊற வச்ச அரிசி சேர்த்துப்போம். பண்ணிங்க அருமையான டேப்ஸ். மறந்துடாத வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மட்டன் கறிங்க மறந்தாத கமெண்ட் பண்ணுங்கள். சுட சுட அருமையாக இருக்குது டேஸ்ட்டு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதேமாரி டேஸ்ட்டே நீங்கள் இன்ன வரைக்கும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அருமையான டேஸ்ட். தண்ணி எடுத்து குடிக்கணும். கிராமத்து ஸ்டைல்.